ஒழிஞ்சு போச்சுங்கிறாங்களே. இந்த கோயிலுக்கு போனா மாத்திரம் ஏன் வெளியில நில்லுங்கிறான்? சாமிய தொட்டா தீட்டாகும்னு சொல்றான். அப்போ தீண்டாம எங்க போச்சு? ஏமாத்துறான். ஆகையினால தீண்டாம இல்லன்னு சட்டத்திலையும் சொல்லிட்டான், தத்துவத்திலையும் சொல்லிட்டான். காரியத்துல மட்டும் சில இடங்கள்ல வச்சுக்கிட்டு அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறான். அநியாயமா இருக்குது அப்படின்னு அந்த கோயிலையும் தீண்டாம இருக்க கூடாதுன்னு ஆரம்பிச்சு ஆளுங்களை சேர்த்தேன். கர்ப்ப கிரகத்துக்குள்ள போக போறோம், அந்த கோயில்ல சாமி இருக்கிற வீட்டுக்குள்ள போவோம், கஷ்டம் ஏதாவது வந்தா வரும், யார் யார் வர்றீங்கன்னு நிறைய ஒரு 1000-2000 பேரு கூட்டாங்க. ஒரு நாள் ஏற்பாடு பண்ணணும், போறோம்னு ஆரம்பிச்சோம். என்ன சொல்லியும் நம்ம கலைஞர் முதல்வர் டாக்டர் அவர் சொன்னாரு, சொல்லி அனுப்பிச்சார். எதுக்கு இந்த வேலைக்கு இவர் போறாரு? இது ஒரு பெரிய கலவரம் மட்டும் ஆகி போகுமே, நானே சட்டம் பண்ணி போடுறேன், தாராளமா போயிடலாம் 2ஆம் பேருக்கு தெரியாம, இல்லைன்னா இப்படி போகணும் அப்படின்னு. சரி, அவர் சொன்ன உண்மையை ஒத்துக்கிட்டேன். 15 நாள் ஒத்தி போட்டேன். கலவரம் இல்லாம நடக்காது. இப்போ ஒரு கோயிலுக்கு போனாச்சுன்னா அப்புறம் இன்னொரு கோயிலுக்குன்னு வரும், அதனால சட்டத்திலேயே செஞ்சிடுவோம்னாரு. சரின்னு ஒத்துக்கிட்டேன். அதே மாதிரி அவரு ஒரு 2 நாள்ல ஏறக்குறைய சட்டமே பண்ணி போட்டார். நம்முடைய கோயில்கள்ல, இந்துக்களுடைய கோயில்கள்ல இந்துங்கிற தலைப்புல வந்த எவனும் பூஜை பண்ணலாம், பாப்பான் தான் பண்ணணும்னு இல்ல அப்படின்னு சட்டம்